தமிழ் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் அதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த விஷயம், ஸோ யூடியூபர்ஸ்க்கு நான் ஒரு ஐக்கான் கிரியேட் பண்ண ப்ரோ, ஒரு நல்ல கிளாசிக்கான கிளாசியரான இதுவாக ஒரு ஐக்கான் கிரியேட் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா, ஸோ சில வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ வெப்சைட்ஸில் போய் நீங்கள் தாராளமாக டவுன்லோட் பண்ணலாம். பட் அது ஃப்ரீயா அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பார்த்தீங்கன்னா ஃபேக்காக இருக்கலாம். ஸோ உங்கள் சேனலுக்கு வந்து காப்பிரைட் வந்துச்சுன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை. ஸோ அவங்களுக்கு வெப்சைட் ரன் பண்ணுறவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இதுக்கு ஆப்போசிட்டாக இன்னும் ஒரு அதாவது ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப் இருக்குது. ஸோ நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது நம்ம சேனலில் ஐகான் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஐகான் சேஞ்ச் பண்ணுறது எப்படி அப்படின்றதையும் காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஐகான் எப்படி எதுலேருந்து நான் டவுன்லோட் பண்ணேன். ஸோ அந்த ஆப் முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஆப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ஓகேவா. ஸோ அந்த ஆப்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுக்கல. ஸோ அதனால் இமேஜை மட்டும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு நான் அதிலே கஸ்டமைசிங் பண்ணிக்கிறேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, எனக்கு அந்த கஸ்டமைசேஷன் அவ்வளோவா பிடிக்கல. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, முதல்ல அதுலேருந்து டவுன்லோட் பண்ணிட்டு பிக்சார்ட்டில் போட்டு நம்ம அதை கஸ்டமைசேஷன் பண்ண போகிறோம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம எப்படி ஒரு பர்ஃபெக்டான அண்ட் கிளாசியரான ஒரு ஐக்கான யூடியூப் சேனலுக்கான ஐக்கானை எப்படி கிரியேட் பண்ண போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோனுக்கு வந்தாச்சு. ஸோ ஃபோனில் நம்ம பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆப் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் ப்ரோ அப்படின்னா, ஸோ நான் அந்த பிக்சல் லேப் பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஸோ பிக்சல் லேப்லேருந்து டெலிட் பண்ணலாம். ஸோ ஏன்னா பிக்சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தெரில ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ பிக்சல் லேப் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிக்சார்ட்டில் செய்கிறது பார்த்தீங்கன்னா நான் சொல்லல, பட் பிக்சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருப்பேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். மேலே ஐ பட்டன் முடிஞ்சா லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லை நீங்கள் பிளேலிஸ்ட்டை போய் செக் பண்ணி பாருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ எங்கே இருக்குது அப்படின்றத செலக்ட் பண்ணுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் இமேஜ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் கிளிக் பண்ணிட்டு இதுதான் நம்ம புது சேனல், அதாவது நம்ம சேனலோட இன்ட்ரோ இதுதான் புதுசு. இன்ட்ரோன்ற பாருங்களா பிக்சர். ஸோ அதான் இமேஜ் பிக்சர். ஸோ இதான் அது புதுசாக வைக்க போகிறோம். ஓகே, அடுத்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணணும். ஸோ என்னன்னா கரெக்டாக அதை ஸ்கொயராக வைக்கணும். அந்த இமேஜை பார்த்தீங்கன்னா இமேஜ் ஸ்கொயரில் வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்கொயரில் வச்சாதான் நம்மளோட அந்த வால்பேப்பரில் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இமேஜ் சைஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த ஆப்ஷனில் போய் நீங்கள் வச்சுக்கோங்க. பட் நான் ஸ்கொயரில் தான் வச்சிருக்கேன், அதனால நான் அதை வைக்கணும் அப்படின்றது எனக்கு அவசியம் இல்லை. பட் நீங்கள் போய் அதில் ஸ்கொயரில் மாற்றி வச்சுக்கோங்க, ஓகேவா. ஸ்கொயரில் மாற்றி வச்சுட்டேன். ஸோ அடுத்து ஒரு இது நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். ஓகே, அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து பார்த்தீங்கன்னா நேம் ஆட் பண்ணணும் பார்த்தீங்களா. ஸோ நேம் ஆட் பண்ணுங்க. ஸோ நேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டைல், அதாவது இன்ட்ரோ, அதாவது உங்கள் சேனலோட பேர் அந்த இடத்துல போடணும். கரெக்டாக நம்ம ஸ்பாட் டெக்கிங்ஸ் அந்த இடத்துல போடுவோம். இருங்க நான் போட்டுக்கிறேன், வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஸ்பாட்டன் ஸ்பாட்டன் சேவ் போட்டேன்னா ஸ்பாட்டன் டெக்கிங்ஸ், ஸ்பாட்டன் டெக்கிங்ஸ், ஓகேவா. ஸ்பாட் டெக்னிக்ஸ் போட்டேன். ஸோ உங்கள் சேனலோட நேம் அங்கே போடுங்க, என் சேனலோட நேமே அங்கே போட்டுறாதீங்க. அப்புறம் காப்பிரைட் நான் கிளைம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ஓகேவா. ஓகே, அதை பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக அந்த சைஸஸ்லாம் அங்கிட்டு இருந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கரெக்டாக சென்டரில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் இந்த சைடு இழுக்கணுமா, இல்லை இந்த சைடு இழுக்கணுமா, இல்லை கொஞ்சம் கீழே இறக்கணுமா, ஸோ அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கரெக்டாக அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடதை பொறுத்த வரைக்கும் ஸோ கரெக்டாக அந்த இதை இழுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஸ்பின் பண்ணி கூட பார்க்கலாம். ஏன்னா அந்த சைடில் வச்சுக்கலாம், இல்லை இந்த சைடில் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பொசிஷன் பை பொசிஷன் அப்படி வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஐகான் கிரியேட் பண்ணுறதுக்காக நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் கொடுத்துருக்காங்க. பிக்சார்ட்டை விட இதில் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்கன்னு கூட சொல்லலாம். பட் பிக்சார்ட்டில் இருக்கிற மாதிரி நம்மளுக்கு அந்த ஃபாண்ட்ஸ்லாம் இதில் அவைலபிளாக இல்லை, அதான் ஒரு உண்மையான விஷயம். ஓகே, அடுத்து இதை செட் பண்ணியாச்சு, கரெக்டான அளவில் இருக்குது. இதில் வேறு ஏதாவது எடிட் பண்ணணும்னா அந்த எடிட்ன்ற ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம இந்த டெக்ஸ்ட் சைஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாற்றிக்கலாம். ஸோ அடுத்து கிரேடியன் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கலர் காம்பினேஷன்றது தான் ஒரு சேனலோட ஐக்கானோட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கரெக்டான அந்த ஆல்டர்னேஷன் இருக்கணும். ஏன்னா நல்லா கவர்ற மாதிரி நீங்கள் வச்சாதான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா சேனலில் பார்த்தாலே அப்படியே ஒரு தனித்தன்மையாக தெரியணும். அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் கலர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வைப்ரண்ட்டாக இல்லை வேணுமா, இல்லை எந்த மாதிரி வேணும் அப்படின்றத நீங்கள் கான்ட்ராஸ்ட்டாக கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் தான் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அவங்க சேனல்ல பார்த்து வரவங்க பார்த்தீங்கன்னா இந்த நேம் லோகோ ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தா மோஸ்ட் ஆஃப் தம் அட்ராக்ட் ஆகிற விஷயமாவே இருக்கும். அதே மாதிரி இந்த இன்ட்ரோ அந்த மாதிரி விஷயங்களை தான் ரொம்ப அட்ராக்ட் பண்ணுவாங்க. ஸோ சின்ன சின்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ஊடல் வீடியோவில் கொடுப்பேன். ஸோ எந்த வீடியோ நான் போட்டாலும் ஸோ நீங்கள் பார்ப்பீங்கன்றது தெரியும், ஓகேவா. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லலாம். ஸோ இது பிக்சல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணணுமா அப்படின்னா, ஹையர் லெவல் எடிட்டிங் எனக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா நானே இந்த இதில் கலர் கொலாபரேஷன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அவ்வளோதான். ஓகே, இந்த அளவுக்கு செட் பண்ணிட்டேன். ஸோ
இது வந்து சைஸ் டிஃப்ரெண்ட் பண்ணுறதுக்கு சைஸ் எந்த அளவுக்கு வேணும் அப்படின்றது. எனக்கு இந்த இதே போதும், ஏன்னா கரெக்டாக அந்த சென்டர்லாம் இருக்குது அப்படின்றது நினைக்கிறேன். இல்லை ஏற்கனவே அப்படி தெரியுதான்றது தெரியல. ஸோ நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை பற்றி பார்க்கணும். ஸோ அந்த செலக்ட் அண்ட் செக்ஷன் அந்த மாதிரி விஷயம். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எதுவும் அவசரமாக பார்க்கணுமா அப்படின்றது கண்டிப்பாக கிடையாது. ஸோ அடுத்து இந்த போல்டு, இட்டாலிக், யூனிக், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கீழே கோடு போடுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷனில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்ஸ்சர். ஸோ இந்த இதை தான் சொல்லியிருந்தேன் அந்த ஃபாண்ட் அப்படின்னு. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாண்ட்ஸ் இருக்குது. ஆனால் நிறைய ஃபாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவான ஃபாண்ட்டே இல்லை இதில். அதாவது இந்த ஃபார்மேஷன் ஃபாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஃபாண்ட்ஸ் தான் இதில் நிறையா இருக்குது. அதனால சின்ன ப்ராப்ளம், அதாவது பிக்சார்ட்டை நான் யூஸ் பண்ணும்போது இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபாண்ட்ஸ் கம்மியாக இருந்துச்சு. டிசைனிங் ஃபாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். ஓகேவா? ஓகே, இந்த அளவு ஃபாண்ட்ஸ் இருக்குது ப்ரோ. ஓகே, நல்லா இருக்குது. நீங்கள் உங்களுக்கு இது எந்த ஃபாண்ட் பிடிச்சிருக்கோ அந்த ஃபாண்ட் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி நான் ஃபாண்ட் செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நீங்கள் பாருங்கள், புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இதில் எது நல்லா இருக்குது அப்படின்றத நீங்கள் கூட செலக்ட் பண்ணலாம். உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்தா நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சில அன்னோன்ஸ் லாங்குவேஜ் அப்படின்ற ஆப்ஷன்ஸும் அவைலபிலிட்டியாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஸ்டைல், இந்த மாதிரி கிளிப்பிங் ஸ்டைல், இந்த மாதிரி எஃபெக்ட் ஸ்டைல், ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ் இதில் இருக்குது. பட் எதுவுமே பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக அந்த நல்லா தெரியும் அப்படின்றது எதுவுமே இல்லை. அதுதான் இதில் ஒரு மைனஸாக இருக்குது. பட் இருந்தாலும் இட்ஸ் ஓகே, மோர் தென் எனஃப் அப்படின்னு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் முடிஞ்சிச்சு. ஸோ ஃபாண்ட் செலக்ட் பண்ணிட்டேன், மற்றபடி எல்லா ஆல்டர்னேஷனும் இதில் முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்து எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ சேவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு மெத்தடில் சேவ் பண்ணலாம். ஸோ சேவ் அஸ் அ ப்ராஜெக்ட் அப்படின்றது இந்த ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா சேவ் அஸ் இமேஜ் அப்படின்றது சேவ் அஸ் ப்ராஜெக்டாக நீங்கள் இப்போ இந்த ப்ராஜெக்ட் சேவ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு டேரெக்டாக இதுவாகவே சேவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அதை வச்சுக்கலாம். அடுத்து குவாலிட்டி பார்த்தீங்கன்னா அல்ட்ராவில் வச்சுக்கோங்க. ஏன்னா அதான் நல்லா வைப்ரண்ட், அதாவது நல்ல கலர் காம்பினேஷன் அப்படியே ஆல்டர்னேட் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி பிஎன்ஜி இமேஜ் வேணுமா இல்லை எந்த இமேஜ் வேணும் அப்படின்றத நீங்கள் இந்த ஆப்ஷன்லேயே செலக்ட் பண்ணிக்கிறதா என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு. அடுத்து ஜஸ்ட் நீங்கள் சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னா அது ஜஸ்ட் சேவ் ஆகிடும். ஸோ இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் நெட் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும், ஏன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். ஓகே, அவ்வளோதான். இது வீடியோ முடிஞ்சு. ஸோ இந்த வீடியோவில் எப்படி நீங்கள் ஒரு யூடியூப் சேனலுக்கான கரெக்டான ஒரு பேசிக்கான வேல எப்படி நீங்கள் ஒரு யூடியூப் சேனலோட ஐக்கான் கிரியேட் பண்ணுறது அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். பட் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் கிரியேட் ஆகும். கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணால் தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சோஷியல் மீடியாவோட லிங்க் பார்த்தீங்கன்னா எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது இந்த வீடியோவில். இல்லை நம்ம வேறு ஏதாவது வீடியோவில், ஸோ இல்லை வீடியோலேயே இல்லாத கண்டென்ட்டை பற்றி நீங்கள் ஏதாவது யோசிச்சிங்கன்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்டை தெரிவிங்க. அப்படி இல்லைன்னா என் வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தாராளமாக டவுட்ஸ் கேட்கலாம். ஓகே, நீங்கள் ஷேர் பண்ணிங்கிறது தெரியும். ஓகே, பாய்.